நமஸ்தே. 8th ஸ்டாண்டர்ட் ஹிந்தி வர்க்க லெசன் 7, பேஜ் நம்பர் 16, கோடைக்கானல் லெசன். நமக்கு கோடைக்கானல்னு சொன்ன உடனே எது ஞாபகம் வரும்? லேக், லேக்கில் போட்டு, அதுக்கப்புறம் கோக்கஸ் வாக், போட் கிளப் ஹவுஸு, அதே மாதிரி குணாகேவ், சில்வர் கேஸ்கெட், பியர்சாலா ஃபால்ஸ், எல்லாமே நமக்கு ஞாபகம் வரும். அதை பற்றி தான் நம்ம ஹிந்தியில் படிக்க போகிறோம். ஓகே. கொடைக்கானல் ஏ சுந்தர் பஹாடி பிரதேசம். கொடைக்கானல் ஒரு அழகான மலை பிரதேசம் ஆகும். பஹாடினா மலை, பிரதேஷ்னா பிரதேசம். ஏ லோகப்பிரிய கிரீஷ்மவாசம். லோகப்பிரியனா இந்த உலகமே உலகத்துக்கே தெரிந்த பிரியமான. கிரீஷ்மவாஸ்னா சம்மரில் நம்ம வந்து போகக்கூடிய இடம். எக் பஷனிகி பஹாடியோங் பர் பசா ஹுவாஹை. பசனின்னு சொன்னால் எப்பயுமே இயற்கை வளம் கொழிந்த பச்சை பசையிலேயாக இருக்கின்ற ஒரு வனப்பிரதேசம் ஆகும். கொடைக்கானல் மேம் தேக்னே லாயக்ஸ் தான் அநேகை. கொடைக்கானலில் நம்ம பார்க்க வேண்டிய இடங்கள் ஏராளமாக இருக்கின்றன. சடக் சே கொடைக்கானல் ஷகர் பகுஞ்சினேகே ராஸ்தே பர் சில்வர் கேஸ்கேட் நாமக் சுந்தர் ஜர்னாகை. ரோட்டில் இருந்து வளைஞ்சு வளைஞ்சு கொடைக்கானல் போகிறதுக்கு பழனியை தாண்டின உடனே அந்த ரோடு வந்து வளைஞ்சு வளைஞ்சு போகும். அந்த ரோட்டில் இருந்து சடக்ன ரோடு கொடைக்கானல் நகரம் சென்றடைவதற்காக வழியில் சில்வர் கேஸ்கேட் வெள்ளி அருவி என்ற பெயர் கொண்ட அழகான நீர்வீழ்ச்சி இருக்கின்றது. நீர்வீழ்ச்சினா ஃபால்ஸ். சச்முச் ரஜத் பிரதாப் ஹேஹை. இது ரஜத் பிரபாத்னு சொன்னால் நம்மை மனதை கலப்பரக்கூடிய. ரஜத்னா சில்வர், பிரபாத்னா அப்படியே அப்படியே கொட்டுகின்ற, வெள்ளி கொட்டுகின்ற அளவில் இருக்கக்கூடிய ஒரு அருவி. அதுக்கு ஒரு சிறப்பு பெயராக இருக்குது. இஸ்கே ஆஸ் பாஸ் சதா தர்ஷகோ கி பீட் லகி ரகத்தீங்க. அந்த லேக்கை சுற்றிலும் சில்வர் கேஸ்கெட் நீரருவி சுற்றிலும் எப்பயுமே பார்ப்பதற்காக அதிக கூட்டம் கூடியிருக்கும். எகாங்கி ஜீல் பகுத் பிரசித்தாகை. ஜீல்னா லேக். அங்கே இருக்கின்ற கொடைக்கானலில் இருக்கின்ற ஏரி மிகவும் புகழ்பெற்றது. பிரசித்தன்னா புகழ்பெற்றது, ஃபேமஸ். இஸ்கே கினாரே, கினாரேனா இதனுடைய கரையில் பக்கி சகட் பனி ஹுயிஹை. அதை சுற்றிலும், அந்த லேக்கை சுற்றிலும் ஒரு ரோடு இருக்கும். மௌசம் மேம் ஹமேஷா பீட் ராத்திஹை. சீசன் டைமில் ஹமேஷானா எப்பயும், ஆல்வேஸ் பீட்னா கூட்டம் இருந்து கொண்டே இருக்கும். இதை அப்படியே நம்ம சைட்ஸினா அப்படியே பிக்சராக வந்து இங்கே போட்டிருக்காங்க.